Hi friends, welcome back to my channel. இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா Yamaha FZ250 பத்தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இதோட மைலேஜ் டெஸ்ட். இந்த வண்டி பற்றி ரிவ்யூ போட்டிருந்தேன். அது இல்லாமல் இதுக்கு முன்னாடியே நான் ஒரு மைலேஜ் டெஸ்ட் போட்டிருந்தேன். ஆனால் வந்து அது எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல. ஆனால் வண்டி ரிவ்யூ பார்த்துட்டு ஏகப்பட்ட பேர் மறுபடியும் வந்து வண்டியோட மைலேஜ் டெஸ்ட் போடுங்கன்னு சொன்னீங்க. ஸோ கேட்டு அவங்களுக்காகவும் இந்த வண்டி ஃபியூச்சரில் வாங்க போகிறவங்கள வந்து மைலேஜ் டெஸ்ட் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட் டைம் நான் மைலேஜ் டெஸ்ட் போட்டப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் சர்வீஸ் கூட முடியல. இப்போ 2 சர்வீஸ் முடிஞ்சிருச்சுங்க இந்த FZ250க்கு. ஸோ இன்றைக்கி இந்த வண்டியோட 1 லிட்டர் பெட்ரோல் ஊற்றி அது எவ்வளோ வருது அப்படிங்கிறத பார்த்துடலாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது நாங்கள் லடாக் ரைடில் இருப்போம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை மறக்காமல் தட்டி விட்டுருங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். 2022 ஜூலை மந்தில் நம்ம லடாக் ரைடில் இருப்போம். இந்த வீடியோஸாக எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கன்யூஸாக உங்களுக்கு வந்து லடாக் வீடியோஸ் வந்து பிரேக் ஆகாமல் வரதுக்கு தான். ஏன்னா இந்த மாதிரி வீடியோஸ்லாம் முன்னாடி அப்லோட் பண்ணிட்டு போனால் தான் நான் லடாக்கில் இருக்கும்போது நான் வந்து மற்ற வீடியோஸ் அப்லோட் பண்ண முடியும். நீங்களும் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து வீடியோஸை பார்த்துட்டே இருக்க முடியும். ஸோ அதுங்காட்டி தான் மறக்காமல் பெல் ஐக்கானை தட்டி விட்ருங்க. பாருங்க, நம்ம FZ250 வந்து 2 சர்வீஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஆவரேஜ் மைலேஜ் எவ்வளோ கொடுக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 40.4 அப்படின்னு சொல்லி காட்டுதுங்க. நம்ம பார்த்தோம் அப்படின்னா FZ250 வந்து நம்மளால டிரைவ் பண்ணவே முடியாதுங்க. எப்படியும் பார்த்தீங்கன்னா 100 ml வந்து வண்டியில் இருந்துகிட்டே இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பெட்ரோலை இன்ஜெக்ட் பண்ணி நம்ம வந்து பெட்ரோல் பங்க் கொண்டு போகிற மாதிரி தான் வண்டி டிசைன் பண்ணியிருக்காங்க. ஃபியூல் இன்ஜெக்டர் என்னோட பஜாஜ் 200 பார்த்தீங்க அப்படின்னா பெட்ரோல் ட்ரை ஆச்சுன்னா அங்கேயே நின்று போயிடும், அடைச்சலாம் ஓடாது. ஆனால் FZ250 பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அடைச்சு கொஞ்சம் கொஞ்சமாக பெட்ரோல் கொடுத்து பெட்ரோல் பங்க் வரைக்கும் கொண்டு போகிற மாதிரி தான் செட் பண்ணி வச்சிருக்காங்க. அதனால வண்டி ட்ரைவ் பண்ண முடியலைங்க. ஸோ 1 லிட்டர் பெட்ரோல் ஊற்றி நம்ம எவ்வளோ போகுது அப்படிங்கிறத பார்த்துடலாங்க. அதே 100 ml வச்சு செக் பண்ணி பார்த்துடலாம். இங்கே பாருங்க, நம்ம 1 லிட்டர் பெட்ரோல் வாங்கிட்டோம். 1 லிட்டர் கேனில் கரெக்டாக 1 லிட்டர் பெட்ரோல் வாங்கியிருக்கோங்க. இதை வந்து நம்ம வண்டியில் ஊற்றி எவ்வளோதான் கொடுக்குதுங்கிறத பார்த்துடலாங்க. ஓகேவா? இங்கே பாருங்க, டைம் வந்து 12:15 ஆச்சுங்க. முன்னே சொன்ன மாதிரி ஆவரேஜ் 40.4 காட்டுது. நம்ம இப்போ வந்து ஹோப்ஸ் காலேஜ் பாலை இறக்கத்தில் நிற்கிறோம். இப்போ இருந்து நம்ம வண்டி எடுக்கலாங்க. எப்போ வந்து ட்ரை ஆகுதோ அதோட வந்து வண்டியோட மைலேஜ் என்னங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஏன்னா அதில் வண்டியில் எப்படி 100 ml கடைசிக்கு இருக்க தாங்க செய்யுது, அதுலேருந்து கம்மியாக மாட்டேங்குது. நம்ம வந்து இப்போ அவினாசி பைபாஸில் போயிட்டுருக்குறோங்க. இதில் வந்து டிராஃபிக்கும் இருக்கும், பைபாஸும் இருக்குங்க. நம்ம ஆவரேஜாக வந்து 70-80 அதிலே வைக்கலாம். என்ன மைலேஜ் கொடுக்குதுன்னு பார்க்கலாம். அதுலேருந்து சிட்டியில் கன்வெர்ட் பண்ணும்போது 1 or 2 கிலோமீட்டர்ஸ் வந்து கம்மியாகும், அவ்வளோதான். மற்றபடி பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் வரப்போகிறதில்ல. நீங்கள் வந்து ட்ரைவ் பண்ணி வண்டி ஓட்டாதீங்க. அப்படி ஓட்டினீங்க அப்படின்னா ஃபியூல் இன்ஜெக்டர் வந்து ப்ராப்ளம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாய்ப்பில் ஆயிரும். ஸோ வந்து கன்யூஸாக பண்ணாதீங்க. அதான் 1 or 2 டைம்ஸ்னா ஓகே. நம்ம வண்டி எடுத்து ஒரு 10 நிமிஷம் இருக்குங்க. இங்கே பாருங்கள், 7.8 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. நம்ம 60, 70, 80 அது 80 தாண்டது கிடையாது. நம்ம அப்படியே போயிட்டுருக்கோங்க அவினாசி பைபாஸ் வழியா. இப்போ தான் நம்ம டெக்கத்தில் கிராஸ் பண்ணி போயிட்டுருக்கோம். இங்கே பாருங்கள், நம்ம வந்து கருமத்தம்பட்டியை தாண்டி நம்ம பைபாஸில் போயிட்டுருக்கோம். இப்போ பாருங்கள், வண்டி 75 போயிட்டுருக்கு. இது வரைக்கும் 21 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க வண்டி. போகலாங்க. இன்னும் எவ்வளோ தூரம் போகுது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். வண்டி நான் விரட்டவே இல்லை. இங்கே பாருங்கள், 75, 80 அவ்வளோதான் நான் வந்து க்ரூஸ் பண்ணி போயிட்டுருக்கேன். அதுக்கு மீறி நான் விரட்டல. ஸோ வந்து இந்த ஸ்பீடில் போனோம் அப்படின்னா வண்டி என்ன மைலேஜ் கொடுக்குங்கிறத சொல்லிடுறேன். ஏன்னா நான் ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நம்ம வந்து எக்கானமியில் தான் போயிட்டுருக்கோம், 5 RPMல தான் போயிட்டுருக்கோம். ஸோ அதுங்காட்டி பிரச்சனை இல்லை. இதிலிருந்து 1 or 2 கிலோமீட்டர்ஸ் தான் வந்து நம்ம சிட்டிக்குள்ளே ஓட்டும் போது கம்மியாகும். ஸோ வாங்க பார்க்கலாம் எவ்வளோ தூரம் போகுது அப்படின்னு சொல்லிட்டு. வினாசிக்கு இன்னும் வந்து 3 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டராக தாங்க இருக்குது. இப்போ வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வண்டி வந்து 31.1 ஓடி இருக்குங்க. இன்னும் வண்டி வந்து எந்த விதமான அடைக்கிறதோ இல்லை இழுத்து ஓடுறதோ எதுவுமே இல்லை. ஸோ நல்லாவே ஸ்மூத்தாகவே போயிட்டுருக்குது. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதோட நல்லாவே போயிட்டுருக்குதுங்க. 31.4 ஓடி இருக்குது. வாங்க போகலாம், எவ்வளோ தூரம் போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ நான் ரொம்ப லென்த்தாக கொண்டு போகணும்னு விரும்பலை. அதுங்காட்டி தான் ஒவ்வொரு 10 கிலோமீட்டருக்கு நான் வந்து அப்படியே அப்டேட் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், நம்ம FZ250 கரெக்டாக 40.2 கிலோமீட்டர் ஓடிடுச்சுங்க. 1 லிட்டர் பெட்ரோல் போட்டு. இன்னும் பெருசாக எதுவும் அடைக்கல, அப்படியே ஸ்மூத்தாக தான் போயிட்டுருக்குது. வாங்க பார்க்கலாம் இன்னும் எவ்வளோ தூரம் போகுது அப்படின்னு. இதெல்லாம் வந்து போனஸ் மைலேஜுங்க. இது ஆஃப்டர் செகண்ட் சர்வீஸ் பார்த்தீங்கன்னா நல்லாவே மைலேஜ் தருது. இப்போ ஆவரேஜ் என்ன காட்டுதுன்னு பார்க்கலாங்க. ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா 40.6 சொல்லி காட்டுது. உங்களுக்கு தெரியுதுன்னு பாருங்க.
இப்போ வந்து 40.8 போயிடுச்சுங்க. 40 நியரிங் 41. எஸ், ஆவரேஜ் வந்து பார்த்தீங்கன்னா 40.6 சம்திங் காட்டியிருக்கு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா 41.1 போயிருக்குங்க. கமான் கமான் கமான். 41.5, 41.6, 41.7. ரொம்ப பெருசாக அடைக்கலைங்க. அந்த 100 மில்லி 150 மில்லி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பெட்ரோல் கொடுத்து வண்டி அப்படியே போக வச்சுட்டு இருக்கு. ஓகே ஓகே, 42 கிலோமீட்டர்ஸுங்க. 42. என்னால் இந்த வண்டியை டிரைவ் பண்ண முடியல. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபியூல் இன்ஜெக்டர் ப்ராப்ளம் வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் கம்ப்ளீட் டிரைவ் பண்ணுறது கிடையாதுங்க. இங்கே பாருங்கள் 43 போயிடுச்சு. வில் ட்ரை டு 45. 45.4 போயிடுச்சுங்க. இதுக்கு மீறி வண்டி நான் வந்து ஸ்ட்ரெஸ் பண்ண வேண்டாம்னு விரும்புகிறேன். இன்னும் போகுங்க, இன்னொரு 300-400 மீட்டர் போகும் நான் நினைக்கிறேன். மேபி 1 கிலோமீட்டர் கூட போகலாம். பட் ஆனால் வந்து இதுக்கு மீறி நான் ட்ரை பண்ணேன் அப்படின்னா ஃபியூல் இன்ஜெக்டர் ப்ராப்ளம் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ நான் இதோ ஸ்டாப் பண்ணிக்கிறேன். இங்கே பாருங்கள் 45.7 நான் ஸ்டாப் பண்ணுறேங்க. எனக்கு 46 போனாலும் சந்தோஷம்தான் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. பட் ஆனால் வண்டியை ரொம்ப தூரம் தொந்தரவு பண்ண வேண்டாம். அவ்வளோதாங்க, நான் ஸ்டாப் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், அவ்வளோதான், ஆஃப் ஆயிடுச்சு. இதுக்கு மீறி போகாது. பார்த்தீங்களா, ஸ்டார்ட் பண்ணாலும் வண்டி வந்து ஸ்டார்ட் ஆகலை. 45.8ங்க. நம்ம வந்து இப்போ FZ250 வந்து நம்ம 1 லிட்டர் போட்டு செக் பண்ணிட்டோங்க. இதுக்கு முன்னாடி ஒரு 7-8 மாதத்துக்கு முன்னாடி இந்த வண்டி எடுத்த புதுசில் மைலேஜ் வச்சு போட்டிருப்போம். அப்போ பார்த்தீங்கன்னா 40.8 சம்திங் கொடுத்துருந்துச்சு. அப்போ வந்து ஒரு சர்வீஸ் கூட பண்ணலைங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா 2 சர்வீஸ் முடிஞ்சிருச்சு. நீங்களே பார்த்துருப்பீங்க. 1 லிட்டருக்கு இந்த வண்டி 45.8 கிலோமீட்டர் கொடுக்குதுங்க. இதுதான் இன்னைக்கு இந்த வண்டி கொடுக்குற பெட்ரோல், இன்னைக்கு கொடுக்குற மைலேஜ் 45.8. உண்மையிலே ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்குங்க. ஆனால் வந்து இந்த வண்டி பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு மேக்ஸிமம் இது யாருக்கு யூஸ் ஆகும் அப்படி பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் கோயரு 100 தான் க்ரூஸ் பண்ணுவேன். 120 130 நான் க்ரூஸ் பண்ண மாட்டேன் அப்படிங்கிறவங்க இந்த வண்டி உண்மையிலே சூப்பராக சூட் ஆகுங்க. ஆனால் வண்டி நான் வெரைட்டி ஓட்டுவேன். பிக்கப்ல இந்த வண்டி அடிச்சிக்க முடியாது. பட் லாங்கில் ஹைவேஸ் பைபாஸில் போகும்போது உங்களால் வந்துட்டு 120 மற்ற வண்டி மாதிரி 120 130 போகும்போது உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு ஸ்மூத்தாக இருக்காது. ஸோ அதுதான் நான் மீன் பண்ண வரேன். இந்த வண்டி எல்லாத்துக்குமே செட் ஆகும். பட் 100 வரைக்கும் க்ரூஸ் பண்ண வண்டி உண்மையிலே சூப்பருங்க. 90 to 100 வந்து வண்டி வந்து வைப்ரேஷன் இருக்குது. ஏன்னு தெரியல, 100க்கு அப்புறம் இந்த வைப்ரேஷன் இல்லை. முன்னாடி மட்டும் இல்லை, பின்னாடி உட்காந்து பில்லியன் விவேக்கிட்டையும் கேட்டேன். அவனுக்கும் பின்னாடி வந்து வைப்ரேஷன் இருக்குங்கிறான். ஆனால் இது வந்து 90 to 100 தாங்க இருக்குது. அவ்வளோதான். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இந்த வண்டி வந்து 45.8 மைலேஜ் கொடுக்குது. இந்த வீடியோ முடிக்கும் போது என்ன சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வர ஜூலை 15ஆம் தேதி நாங்கள் வந்து லடாக் கிளம்புறோம். நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நான் லடாக் ரைடில் இருப்பேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்கோங்க. நம்ம லடாக் ரைட் வீடியோஸ் வந்து சூப்பராக வருங்க. அது 100% கேரண்டி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் கைஸ்.